ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நியூ ஹாலண்டில் 3230 எடுத்து வந்திருக்கோம். இது மாடல் பார்த்திங்கன்னா 2010 மாடலு. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்திங்கன்னா 2011. வண்டி கண்டிஷன் இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. பின்னாடி டயர் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 60% வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்ட்டு டயர், முன்னாடி டயர் பார்த்திங்க அப்படின்னாக்கா 20% தான் இருக்கும். வண்டி வந்துட்டு நல்ல கண்டிஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு ரேட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா 2,30,000 சொல்கிறாங்க. ரேட்டு முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐடியா இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது விற்கணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.